இந்த கிளைமேட்ல இருக்க இருமல், தொண்டைவலி, சளி எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ரெமெடி இந்த கஷாயம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த கஷாயம் பண்ண தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா அதிமதுரம், சித்திரத்தை, கிராம்பு, வெள்ளி மஞ்சள், கடுக்காய், ஓமம், சுக்கு, மிளகு. இது எல்லாமே நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்து வச்சிருக்கேன். இடிக்கும் போது பாருங்க, நான் இது கொஞ்சம் தான் போடுவேன், காட்டுறதுக்காக நான் இவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெத்தலை, ஓமவல்லி இலை, இது 2. இப்போ நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இடிகள்ல ஒன்னொன்னா போட்டு நம்ம சேர்த்திக்கலாம். ஃபர்ஸ்ட் மிளகு, சுக்கு இவ்வளோதான் போடுறேன் பாருங்க, கிராம்பு 2, சித்திரத்தை, ஓமம், கடுக்காய் நான் இவ்வளோதான் சேர்த்துக்கிறேன். முழுசா காட்டினால அதில் இவ்வளோதான் சேர்த்துக்கிறேன். அதிமதுரம், மஞ்சள் உடச்சிட்டு இவ்வளோதான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விரல் மஞ்சள் இல்லைன்னா வீட்டில் மஞ்சள் தூள் இருக்கும்ல, அது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா இடிச்சுக்கணும். இது ஓரளவுக்கு பொடி பண்ணியாச்சு. ரொம்ப நைஸாலாம் பொடி பண்ண முடியாது, இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப உறுதியா இருக்கும். இந்த சித்திரத்தை, அதிமதுரம்லாம் இவ்வளவுதான் நம்ம இந்த கல்லுல 1-2 தட்ட முடியும். இதுக்கு கூட நம்ம ஏற்கனவே ஓமம் போட்டிருக்கோம், அதனால ஒரு ஓமவல்லி இலை இருந்தா போதும். அதே மாதிரி ஒரே ஒரு வெத்தலை, இதையும் இது கூட சேர்த்து ஓரளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இடிச்சுக்கலாம். இப்போ ஓமவல்லி இலை, வெத்தலை போட்டு நல்லா இடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்கணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நான் இப்போ இதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியில நம்ம தட்டி வச்சிருக்க இந்த கஷாய மிக்ஸை போடணும். இது 3 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்கட்டும், 1 டம்ளர் ஆகட்டும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். இதை நல்லா கலந்து விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது எந்த அளவுக்கு சளியை சரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தலை பாரமாக இருக்குது, காதில் சளி இருக்கும் போல் குய்யுங்குது, ஒரு சைடு முகமே பார்த்தா சளினால வீங்கின மாதிரி கும்முன்னு இருக்குது. இது எல்லாமே இது ஒன்று குடித்தாவே சரியாயிடும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு நாளைக்கு 2-3 தடவை குடித்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நான் என்ன பண்ணியிருக்கணும்னா, 2 நாளைக்கு முன்னாடி லைட்டாக சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும் போதே இதை குடிச்சுருந்துருக்கணும். இப்படி காது மூக்கெல்லாம் அடைக்கிற அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. பரவாயில்ல, இப்போயாவது குடிக்கலாம். இப்போ மாத்திரை சாப்பிட்டா நமக்கு உடனே சரியாயிடும், ஆனால் அது நிரந்தர தீர்வு கிடையாது. இப்போ இந்த கஷாயத்தை வெதுன்னு குடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவையில்லாத சளி எல்லாம் நமக்கு மலத்து வழியா வெளியே வந்துடும். நிரந்தரமான தீர்வு, நமக்கு சளி இருக்காது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது கொதிக்கும் போதே நல்லா வாசனை வருது. சித்திரத்தை, அதிமதுரம், வெத்தலை, கற்பூரவல்லி இலை, இதோட வாசனையெல்லாம் நல்லா இருக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரைக்கு சேர்த்து குடிச்சுக்கலாம். இந்த கஷாயம் இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சிருச்சு. வடிகட்டி சர்க்கரை சேர்த்தி குடிக்கலாம். அதை இது கூட நான் 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிக்க போறேன். நான் இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு காலையில இதை குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் இன்னும் ஒரு 3 தடவை இன்னைக்கு குடிக்கலான்ட்டு இருக்கேன்.